வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ப்ரோக்கோலி எக் பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரோக்கோலி எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேனில் தண்ணி ஊற்றி இந்த தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இந்த ப்ரோக்கோலியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ப்ரோக்கோலி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம இப்போது தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நிறைய சேர்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் ப்ரோக்கோலி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோடு சேர்த்து வேகிறதுக்காக நம்ம 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை கலர ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ப்ரோக்கோலி எக் பொடிமாஸ் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.